வெல்கம் டு ஜெய் சாய் சமையலறை. உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வாங்க, இன்றைக்கி மல்லித்தலையை எப்படி ரொம்ப நாளைக்கு நம்ம ஸ்டோர் பண்ணுறது, அது காஞ்சு போகாமல் ஸ்டோர் பண்ணுறது அப்படிங்கிறத இன்றைக்கி பார்க்கலாம். நான் ஃப்ரெஷ் மல்லித்தலை வாங்கி வச்சுருக்கேன். அண்ட் தென் இந்த கண்டெய்னரில் தான் நம்ம போட்டு ஸ்டோர் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட் ஒரு பவுலில் வாட்டரை, தென் சிசர், அந்த வேரை நம்ம கட் பண்ணுறதுக்கு நான் இதை எடுத்து வச்சுருக்கேன். தென் டிஷ்யூ. இந்த டிஷ்யூ எதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கும் போது என்னாகும்னா அந்த உள்ளே தண்ணி விட்டுட்டே இருக்கும், மல்லித்தலை தண்ணி விட்டுட்டே இருக்கும். ஸோ நீங்கள் டிஷ்யூ வச்சு கீழேயும் மேலேயும் டிஷ்யூ வச்சுட்டு நடுவில் இந்த மல்லித்தலை இருக்கிற மாதிரி, இந்த கொத்தமல்லி இருக்கிற மாதிரி நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அது என்னாகும்னா ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணிடும். அந்த டிஷ்யூ இதோட வாட்டர் ஃபுல்லாத்தையுமே அப்சர்வ் பண்ணிடும். ஒரு 2 days 3 days கழிச்சு திருப்பி நீங்கள் அந்த டிஷ்யூவை சேஞ்ச் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அந்த மல்லித்தலை ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். மேக்ஸிமம் 2 weeksக்கு மேலேயே இதை யூஸ் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இப்போ எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்கோ அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஓகே, இதை எப்படி வாஷ் பண்ணுறது இங்கே பாருங்கள். வாஷ் பண்ணிட்டேன். வாஷ் பண்ண பின்னாடி இதை அப்படி தண்ணி ஃபுல்லாக வடித்து இந்த மாதிரி ஒரு கிளாத்தில் வச்சுட்ருங்க. இப்போ பாருங்கள், இதில் எவ்வளோ மண் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரியுதா உங்களுக்கு? அடியில் அங்கே ஸ்டோர் ஆகி நிற்கிது பாருங்கள் மண். இதே மாதிரி இன்னொரு வாட்டர்லையும் இதை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஃப்ரெஷ் வாட்டரில் இதை வாஷ் பண்ணி இதில் மண்ணை திருப்பி இன்னொரு வாட்டரில் வச்சு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி நீங்களும் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா, இது நல்லா வெட் ஆகணும். வெட் ஆகிறதுக்கு ஒரு கிளாத் அப்படியே எடுத்து லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விடுங்க. அப்படி ப்ரெஸ் பண்ணி விடுங்க. எந்த கிளாட்டாக இருக்கட்டும். இதை ஸ்டோர் பண்ணுறதுக்கு கண்டெய்னர் பார்த்திங்கன்னா நம்ம வாங்கணும், இதுக்குன்னு தனியாக நம்ம செலவு பண்ணோம் அப்படின்னு இல்லை. நம்ம ஸ்வீட் பாக்ஸ் எல்லாம் வரும் இல்லையா, ஸ்வீட் பாக்ஸ் வரும், ஐஸ்கிரீம் பாக்ஸ் வரும். அந்த மாதிரி பாக்ஸ்லாம் எல்லாம் நம்ம சாப்பிட்டு அதை காலியான பின்னாடி அதை நல்லா வாஷ் பண்ணி நீங்கள் வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சிட்டிங்கன்னா அந்த மாதிரி ஒரு இதுலேயும் ஸ்டோர் பண்ணி வச்சா ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி கண்டெய்னர் தான் வாங்கி ஸ்டோர் பண்ணோம் அப்படின்னு இல்லை, இந்த மாதிரி கண்டெய்னர் தான் வாங்கி ஸ்டோர் பண்ணணும்ல. ஐஸ்கிரீம் பாக்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். தென் ஸ்வீட் பாக்ஸ் இருந்தால் ஸ்வீட் பாக்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி பாக்ஸ் யூஸ் பண்ணி நீங்கள் கூட செய்யலாம். இதை நல்லா இப்படி லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டிங்க அப்படின்னா அதில் இருக்க எல்லா தண்ணியும் வந்திருக்கும். இந்த இது பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. அடுத்து என்ன பண்ணணும், இங்கே பாருங்கள், அந்த வேர் எல்லாத்தையும் எல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சிட்டேன். கட் பண்ணிவிட்டு அந்த கயிறையும் கட் பண்ணிட்டேன். நடுவில் அந்த ஒவ்வொரு கொத்தமல்லியும் கட்டியிருந்த அந்த கயிறு எல்லாத்தையும் கட் பண்ணிட்டேன். ஆனால் உள்ளே பார்த்திங்கன்னா நிறைய இந்த புல் அந்த மாதிரி கீரை இதெல்லாமே இருக்கும். அந்த வேஸ்ட் எல்லாத்தையும் எடுத்துருங்க. எடுத்துட்டு நல்லா இந்த மாதிரி ட்ரை பண்ணிடுங்க. நல்லா ட்ரை ஆகட்டும். இதுவுமே நல்லா ட்ரை பண்ண பின்னாடி அப்படின்னா இந்த பார்த்திங்கன்னா பாருங்கள், புல் இருக்கா, அந்த மாதிரி புல்லெல்லாம் இருக்கும். ஸோ அந்த வேஸ்ட்டு இதெல்லாத்தையும் எடுத்துருங்க. எடுத்துகிட்டு நல்லா இந்த மாதிரி பரப்பி வச்சுருங்க. ஒரு 1/2 hour தான் அதை வெட்டாக அவ்வளோ நேரம் கூட ஆகாது. இந்த தெரியுதா, இங்கே பாருங்கள். இந்த மாதிரி வேஸ்ட் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் நல்லா ட்ரை பண்ணிட்டீங்க அப்படின்னா, கொஞ்சம் ட்ரை ஆகிடுச்சு அப்படின்னா இந்த மாதிரி கண்டெய்னரில் போட்டு டிஷ்யூ பேப்பர் போட்டு கண்டெய்னரில் வச்சுட்டிங்க அப்படின்னா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். எப்பயுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து ரொம்ப நேரம்லாம் வெளியே வைக்க வேண்டாம். தேவையான உங்களுக்கு கொத்தமல்லியை ஒரு பிளேட் எடுத்து ஒரு தேவையான கொத்தமல்லி இதுலேருந்து எடுத்து வச்சுட்டு திருப்பி க்ளோஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க. அப்போனா உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு வரும். இங்கே பாருங்கள், கொத்தமல்லியும் நல்லா ட்ரை ஆகிடுச்சு. கொத்தமல்லி நல்லா ட்ரை, ஒரு 10 minutes நான் ஃபேன் கீழே வச்சேன். கொத்தமல்லி நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இது எப்படி கண்டெய்னரில் போடலாம், இது எப்படி ஒரு பாக்ஸில் நம்ம போட்டு ஸ்டோர் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு குட்டி பாக்ஸ் எடுத்திருக்கேன். தென் டிஷ்யூ இதே மாதிரி போட்டு வச்சுருங்க. டிஷ்யூக்கு இந்த சுற்றி உள்ளே போட்டுருங்க. இந்த மாதிரி போட்டுட்டு, ஏன் நம்ம இந்த டிஷ்யூ அப்படி போடுறோம் அப்படின்னா, அது தண்ணியை ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணிடும்.
மல்லித்தலையில் இருக்க வாட்டர் ஃபுல்லாத்தையும் அதை அப்சர்வ் பண்ணிடும். இந்த மாதிரி உள்ளே வச்சுருங்க. இந்த இலை அந்த தண்டு எல்லாத்தையும் கட் பண்ண வேண்டாம். இது எல்லாமே நல்ல சத்து, அதனால் ஹெல்த்தியும் கூட. இது ரசத்துக்கு அப்படியே போட்டோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதனால் நான் அதை அப்படியே எடுத்து வச்சுக்குவேன். பிரியாணி நம்ம செய்யும்போதும் சரி, நான் வந்து மல்லித்தலையோட இந்த தண்டோடு தான் போட்டு நான் போடுவேன். புதினா கூட நம்ம அரைப்போம் இல்லையா, அப்போ வந்து மல்லித்தலையும் போட்டு தான் நான் அந்த தண்டையும் போட்டு தான் நான் போடுவேன். அதனால் அந்த தண்டை வேஸ்ட் பண்ண மாட்டேன். அந்த தண்டை அப்படியே எடுத்து வச்சுக்குவேன். எல்லாத்தையும் எடுத்து இந்த கண்டெய்னருக்குள்ளே போட்டுருங்க. நமக்கு தேவையானது மட்டும் எடுத்துகிட்டு மீதியை நம்ம அப்படியே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இன்னொரு டிஷ்யூ எடுத்துக்கிறேன். இன்னொரு டிஷ்யூ எடுத்து மேலே நான் க்ளோஸ் பண்ணிடுறேன். இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோன்னா தண்ணி ஃபுல்லாத்தையும் அதை அப்சர்வ் பண்ணிடும். அப்போ என்னாகும், நமக்கு எப்பயுமே ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி நமக்கு கிடைக்கும். இங்கே பாருங்கள், இப்போ தான் போட்டேன். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா அந்த தெரியுதா உங்களுக்கு எவ்வளோ தூரம் வெட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி, ஈரமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா மல்லித்தலை வந்து அதிகமாக அது தண்ணி விடும்போது இதை அப்சர்வ் பண்ணிடும். மல்லித்தலைக்கு கண்டிப்பாக 2 டேஸ்க்கு ஒரு தடவை நீங்கள் எடுத்து பாருங்கள். நீங்கள் ஒவ்வொரு டைம் எடுக்கும்போது பாருங்கள், கீழே இருக்கிறது வந்து ஈரமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அதை வெளியே எடுத்துகிட்டு வேறு டிஷ்யூஸ் மாற்றி வச்சுருங்க. கருவேப்பிலை மாதிரி, அது கருவேப்பிலை தண்ணி விடாது. ஸோ அது ஓரளவுக்கு தான் விடும். ஆனால் இது வந்து அடிக்கடி நம்ம சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். 3 டேஸ்க்கு ஒன் டைம் நீங்கள் சேஞ்ச் பண்ணால் போதும். நான் இப்போ தான் போட்டதுக்குள்ளே பாருங்களேன் எவ்வளோ தூரம் அது அப்சர்வ் பண்ணிடுச்சு, அந்த ஈரத்தை அப்சர்வ் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தால் கீழே பார்த்திங்கனாவே தெரியும் உங்களுக்கு. இந்த எவ்வளோ தூரம் அப்சர்வ் பண்ணியிருக்கு பாருங்கள், தண்ணி அப்சர்வ் பண்ணியிருக்கு. ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், இந்த மல்லித்தலைக்கு மட்டும் ஒரு 2 டேஸ் ஒன்ஸ் எடுத்து இந்த டிஷ்யூஸ் மட்டும் சேஞ்ச் பண்ணிடுங்க. இந்த மாதிரி நல்லா ஏர்லாக் கண்டெய்னரில் போட்டு நல்லா அப்படி அமைக்க க்ளோஸ் பண்ணிடுங்க. அவ்வளோதான். இதை அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு 2 வீக்ஸ் வரைக்கும் அது அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். வேணுங்கிறது நீங்கள் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு மீதி அப்படியே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா 2 வீக்ஸ்க்கு மேலேயே இது நல்லாயிருக்கும். அப்படியே ஃப்ரெஷ்ஷாக நம்ம எப்படி வாங்கிட்டு வந்தோமோ, மார்க்கெட்லேருந்து எப்படி வாங்கிட்டு வந்தோமோ அதே மாதிரி இருக்கும். நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ண மட்டும் மறக்காதீங்க. கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.